வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு அருமையான டாட்டா எஸ்எஃப்சி 410 மாடலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2012 மாடலுங்க. எல்லாமே பெயிண்டிங் வேறு லெவலில் இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப சிம்பிளாக ஒரு ஸ்டாண்டர்டு கலரில் வந்து பெயிண்டிங் பண்ணியிருக்கிறாங்க. கரூர் ஜிஆர்டி கோச்சில் 2017 வந்து இந்த வண்டியை ரீபால்பிட் பண்ணியிருக்கிறாங்க. 2021 உள்ளே வந்து அப்பல்சரும் சீட்டும் மாற்றிருக்கிறாங்க. பெயிண்டிங் எல்லாமே நீங்கள் பார்க்குறது தாங்க மெயின். இதே கண்டிஷன்லேயே இருக்கும், பக்காவாக இருக்குங்க. 2012 மாடலு குவார்ட்டர் டாக்ஸு 410 எஃப்சி பார்த்திங்கன்னா 1 இயர் கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் பார்த்திங்கன்னா 10 மாதம் கரண்ட்டில் வந்துடும். பாடி பெயிண்டிங்கு, வெளியில் அந்த ஸ்டிக்கரிங் எல்லாமே பக்காவான கண்டிஷனில் இருக்கும். வண்டியோட ஓனர்னு பார்த்திங்கன்னா 6 ஓனரில் இருக்காங்க. இந்த சீட்டு இப்போ ரீசெண்டாக 2021 பார்த்திங்கன்னா அப்பல்சரும் இதுவும் ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. எல்லாமே நல்ல கண்டிஷன்லேயே இருக்குங்க. எஸ்கேயில் சீட்டு போட்டிருக்காங்க. எல்லா சீட்டுமே புஷ்பேக் சீட்டு. ஆடியோ வீடியோ ரெண்டுமே அவைலபிளாக தான் இருக்குது. சப்பு 2 சப்பு வந்துடும் ஜேபிஎல்லில். அது இல்லாமல் 4-வே லேசர் கொடுத்துருக்குறாங்க. ஒரு சின்ன கிறிஸ்டல் பாலு வண்டியில். அதே மாதிரி ஏர் டோரு, ஏர் பிரேக் வந்துடுங்க. 43 இன்ச் எல்இடி டிவி கொடுத்துருக்குறாங்க. வண்டிக்கு உள்ள தரமாக தாங்க வண்டியை வச்சுருக்கிறாரு. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்குங்க. நீங்கள் வண்டி பார்க்குறேன்னா அங்கே தான் வரணும். இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன். கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. மேலும் உங்களுக்கு இதே மாதிரி கோச்சனை பற்றி அப்டேட்ஸ் வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா 4 டயருமே ஒரிஜினல் தானே, நல்ல கண்டிஷன்லேயே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். இந்த வண்டியோட ஓனர் என்ன ரேட் சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 17,50,000 சொல்கிறாருங்க. 17,50,000. அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸர் கிடையாதுன்னா நேரில் வரணும்னா பார்த்து கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் இருக்குது. கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க.